Hello everyone, welcome to Liya Home Chef channel. இன்னைக்கு நம்ம வீடியோல ரொம்பவே yummy and quick-ஆன 2 minutes vanilla bowl cake எப்படி பண்றது தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம whipping cream எப்படி ரெடி பண்றதுன்னு பார்த்துடலாம். ஒரு பவுல்ல ஒரு 10 ல இருந்து 12 பீஸ் போல ஐஸ் கியூப்ஸ் எடுத்துக்கலாம். இதுக்கு மேல ஆல்ரெடி ப்ரீ சில் பண்ணி வச்சிருக்க பவுலை நான் எடுத்து ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். அதாவது ஒரு 15 மினிட்ஸ் போல ஃப்ரீசர்ல வச்சு எடுத்துக்கோங்க பவுலை. இதில் அமுல் whipping cream 250 ml ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஆட் பண்ணி நல்லா ஒரு 3 to 4 மினிட்ஸ் போல் இதை நல்லா நம்ம எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு பீட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு 200 கிராம் போல் ஐசிங் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி ஃபஸ்ட் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு மறுபடியும் நம்ம எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு ஒரு 5 to 6 மினிட்ஸ் இதை நல்லா விஸ்க் பண்ண போகிறோம். உங்களுக்கு நல்லா ஸ்டிஃபான பீக்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும். அந்த அளவுக்கு இதை நம்ம நல்லா விஸ்க் பண்ணிகிட்டே இருக்கணும். ஈவன் நீங்கள் பவுலில் கவுத்தா கூட உங்களுக்கு சுத்தமாக ஃப்ளோ ஆகாது, அசையவே அசையாது. விப்பிங் க்ரீம் அப்படியே பக்காவாக செட் ஆகும். அந்த அளவுக்கு இதை நம்ம பீட் பண்ணிக்கணும். ஒரு 5 to 6 மினிட்ஸ் நல்லா ஹை ஸ்பீடில் பீட் பண்ணிங்க அப்படின்னா பாருங்கள் விப்பிங் க்ரீம் சூப்பராக ரெடி ஆயாச்சு. நான் இதை ஈவன் உங்களுக்கு திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள், ஃப்ளோவே ஆகாது. இந்த அளவுக்கு இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. மறுபடியும் இதை நம்ம ஃப்ரிட்ஜ்லேயே வச்சிடலாம், யூஸ் பண்ணும்போது நம்ம எடுத்துப்போம். இது இருக்கட்டும். இப்போ நம்ம பவுல் கேக் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி செராமிக் பவுல் எடுத்திருக்கேன். ஏன்னா இதுதான் அவன் சேஃப். ஸோ அவன் சேஃப் பவுலே யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் 6 டேபிள் ஸ்பூன் மைதா சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு ஃபுல்லாக சேம் டேபிள் ஸ்பூனே யூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்துக்கிறேன். இது காய்ச்சின ஆற வச்ச பால் தான். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். கட்டிகள்லாம் எதுவும் இல்லாத வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை மறுபடியும் அந்த கன்சிஸ்டன்சி வரத்துக்கு சும்மா அப்பப்போ ஒரு ஸ்பூன் போல் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு ஸ்மூத் ஃப்ளோயிங் பேட்டர் ரெடி ஆகணும். அந்த அளவுக்கு இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் கன்சிஸ்டன்சி, அப்போ உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு 1/2 ஸ்பூன் போல் வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு டூட்டி ஃப்ரூட்டி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கேக் சாப்பிடும் போது அங்கங்கே நல்லாயிருக்கும் டேஸ்ட், அதுக்காக தான். உங்களுக்கு வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், பேட்டர் ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம இதை அவனில் வச்சிடலாம். ஒரு 2 மினிட்ஸ்க்கு இதை மைக்ரோவேவ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். சட்டுன்னு சூப்பரான வெண்ணிலா பவுல் கேக் ரெடி ஆகிடும். அவ்வளோதான், கேக் பக்காவாக செட் ஆகி சூப்பராக ரெடி ஆயாச்சு. இப்போ இதை ஆறின பிறகு மேலே நம்ம விப்பிங் க்ரீம் வச்சுருவோம். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி இதை நம்ம கார்னிஷ் பண்ணிக்க வேண்டியதான். நான் மேலே கொஞ்சம் கலர் ஸ்ப்ரிங்கிள்ஸ் போட்டுக்கிறேன். அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியாக எப்படி சட்டுன்னு பவுல் கேக் ரெடி பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் தட்டி விட்டுருங்க. Thank you.